நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய போர்டு வந்து பார்த்தோம்னா 3116 போட்ட 5.1 கிட்டு. இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரை வந்து ஒருத்தர் வந்து நமக்கு வந்து சர்வீஸ் பண்ண சொல்லி கொடுத்துருக்காரு. இதில் வந்து செக் பண்ண வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்ட் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோல்ட் அவுட்புட் ஆகுது. ஸோ வந்து அந்த ஐசி வந்து உங்களுக்கு ஃபால்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த 3116 ஐசி வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து சிங்கிளாக வந்து கிடைக்கல. தனி வெறும் ஐசி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. போர்டாக வந்து நிறைய கிடைக்கிது. ஆனால் பட் வந்து வெறும் ஐசி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி இப்போ தான் வந்து கை கிடச்சிது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இதில் சப்ளை லைன் கொடுத்துட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வோல்ட் அவுட்புட் ஆகுது. அந்த ஐசி மட்டும் நம்ம செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி நம்ம ஆடியோ அவுட்புட் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். லெஃப்ட் ரைட்டு வந்து நான் செக் பண்ணுறேன். சிக்னல் எதுவும் கொடுக்கல. நான் சும்மா கை வச்சு மட்டும் நான் செக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் ஓகே. நான் சரௌண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்து எடுக்கலை. சரௌண்டு வந்து உங்களுக்கு வந்து ஃபால்ட்டு, வோல்ட் அவுட்புட் ஆகுது. அதே பார்த்தீங்கன்னா சப் ஊஃபர் லைன் வந்து உங்களுக்கு ஓகே. வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லைன் வந்து உங்களுக்கு எடுக்கவே இல்லை. அதாவது சரௌண்டு இந்த ரெண்டு லைனுமே உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகலை. இப்போ வந்து சென்ட்ரு, சப்பு, லெஃப்ட் ரைட் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுது. சரௌண்டு சேனல் மட்டும் இதில் வந்து உங்களுக்கு ஃபால்ட்டு. இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு, சரௌண்டு, சென்ட்ரு, சப் ஊஃபர் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த ரெண்டு சேனலுக்கு உண்டான ஐசி வந்து இது வந்து சரௌண்டுக்கு உண்டான ஐசி. இந்த ரெண்டு சேனலுக்கு உண்டான ஐசி. இது வந்து சென்டருக்கு சேனலுக்கு உண்டான ஐசி. இது வந்து சப் ஊஃபருக்கு உண்டான ஐசி. நம்ம இந்த ஐசி தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்சுருக்கக்கூடிய அந்த 3116 ஐசி வந்து இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலாம். அடுத்தது நல்லா இருக்கும். அது எத்தனை தடவை கேட்டாலும் நல்லா இருக்கும். இப்போ வரைக்கும் அடுத்து சரௌண்ட் லைன் வந்து நம்ம செக் பண்றோம். அவங்க அம்மா சொல்லுவாங்கல்ல, அடம் பிடிக்க தெரியணும். இப்போ வந்து நம்ம மாத்தின ஐசி வந்து ஓகே ஆயிடுச்சு. அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த போர்டு வந்து நம்ம ரெடி பண்ணி ஆயிடுச்சு. 5 சேனலுமே உங்களுக்கு வந்து கிளியராக